திமுகவில் சுயமரியாதை இருக்குது, தொண்டர்களுக்கும் இருக்குது, கட்சி தலைவர்களுக்கும் இருக்குது, அப்படி தான் நினச்சிருந்தாங்க. வீடியோ பாருங்கள். யார் காலைல விழுந்தது? அன்பரசு ரங்கநாதன். எந்த கட்சி அவர்? நம்ம கட்சி தான், திமுக தான். என்ன அதில் பிரித்தா பின்ன இது என்ன கேட்க வர்றீங்கன்னு சொல்லுங்க. கோவம் வந்துச்சு போல இருக்கு. எதுக்கு நான் கோவப்படணும்? உங்களுக்கு கோவம் வந்துச்சு. என்னடா நடக்குது இது கூத்து, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம கட்சியா நம்ம கட்சியிலே அப்படி நடக்குது, உங்களுக்கு கோவம் வந்துச்சு. இப்போ நாங்கள் பத்திரிக்கைக்காரங்க யாரை நினைக்கிறோமோ இல்லையோ, உங்களை நினைக்காம இல்லை, எப்போ பார்த்தாலும் திருக்குறளை சொல்ற மாதிரி உங்களை வச்சு தான் எங்களை அடிக்கிறாங்க. இந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. அண்ணே உங்க 200 ரூபா வந்துருண்ணே, உங்க 200 ரூபா வந்துரும். இன்னைக்கு கவலைப்படாதீங்க, லட்சக்கணக்கான 400 ரூபாயா கொடுத்துடலாம். விடுங்கண்ணே, இன்னைக்கு அறிவாலயம் 1500 ரூபா கொடுத்துருவாங்க. விடுங்க. பத்திரிகை சுதந்திரம் வந்து உங்களை ரெட் லைட் மீடியான்னு சொன்னாங்கல்ல, அவங்ககிட்ட போய் பத்திரிகை சுதந்திரத்தை கேளுங்க. அண்ணாமலை சொன்னாரு, இந்த ரெட் லைட் ஏரியான்னு ஒருத்தர் சொன்னாரு, அவரை போய் கேளுங்கன்னாரு. யார் அவர்?